நாம் பறவைகள் அருகில் செல்லும்போது அவை ஏன் பறந்து விடுகின்றன என்ற கேள்விக்கு ஜே கிருஷ்ணமூர்த்தியின் பதில் என்ன தெரியுமா சகோதரிகளே? வாருங்கள் தெரிந்து கொள்வோம். நாம் பறவைகளை தொட முடிந்தால், அவைகளுடன் நட்புடன் இருந்தால் எவ்வளவு அழகாக இருக்கும். ஆனால் பாருங்கள், மனிதர்களாகிய நாம் கொடூரமானவர்கள். ஆம், நாம் பறவைகளை கொல்கின்றோம், அவைகளை துன்புறுத்துகின்றோம், அவைகளின் வாழ்விடத்தையும் இயற்கை வளங்களையும் நாசம் செய்கின்றோம், இயற்கையை மாசுபடுத்துகின்றோம், அவைகளை நம் இன்பத்திற்காக கூண்டிற்குள் அடைத்து விடுகின்றோம். இப்படி நாம் செய்யும்போது அவை நம்முடன் அச்சமின்றி எப்படி பழக முடியும்? ஓரிரு நிமிடங்கள் மட்டும் நாம் ஒரு மரத்தடியில் அமைதியாக அமர்ந்தால் அவை நம்மிடம் வருவது சாத்தியமா? சிந்தியுங்கள். ஏனென்றால் பறவை குறுகிய காலத்தில் நம்முடன் பழகிவிடாது. ஒரே மரத்தடியில் தினமும் சென்று அமர்ந்தால் உங்கள் அருகில் உள்ள அனைத்தும் உயிரோட்டம் மிக்கதாக உங்களுக்கு தெரியும். எனவே இன்றைய இளைஞர்களாகிய நாம் இயற்கையை பேணுவோம், அவைகளும் நமக்கு நன்மையையே அளிக்கும். இதை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவே இந்த காணொளி. நன்றி.